இறையாவி, அடிமையின் மகளே, உன்னை கடவுளின் சேவகி என்கிறார்கள். நீ இறையாவி, நல்ல விசுவாசி. இயற்கையால் ரட்சிக்கப்பட்ட ஆத்மா, யாருக்காகவோ நோய்மை தீர்க்கும் மந்திரங்கள் எப்பொழுதும் வசனங்களாய் ஜபிக்கிறாய். மனம் நிறைந்து பிரசங்கம் செய்கிறாய். கால நேரமற்று உன் மனம் பிரார்த்தனையில் மூழ்கி இருக்கிறது. உன்னை காண நேர்கையில் அணங்கா சுடர் போல் ஒளி மின்னி பிரகாசிக்கிறாய். கடினமான அன்பை சுமக்கும் மனிதர்களுக்காக நீ மனமுவந்து ஊழியம் செய்கிறாய். ஒரு நாள் நெகிழ்ந்துருகி நீ காணாமல் போகக்கூடும். உன்னை போல் அப்பழுக்கற்ற தூய கிருபை நிறைந்த ஒரு புண்ணிய ஆத்மாவை நான் வழிபட விரும்பியதில்லை. வெளிப்புறமெங்கும் உன்னை சுற்றி பரிசுத்த உயிர்கள் பற்றி எரிகின்றன. சங்கடங்கொள்ள செய்கிற நிகழ்ந்தங்கள் வைத்திருக்கின்ற உலகை நான் துயரங்கொள்ள வேடிக்கை பார்க்கிறேன். உனக்காகவும் வருத்தம் கொள்கிறேன். என்னை மன்னித்தருள் இறையாவியே. உன்னை புகழும் மனித மொழியை நான் நிராகரிக்கிறேன். கபட நாடக அரங்கில் உலகில் எல்லோரும் தீங்கிழைத்தவர்கள். என் எல்லைக்குள் விஷங்கள் நிறைந்த மனித ஜந்துக்கள் உலாவி திரிந்து கொண்டிருக்கிறார்கள். என் மூளை குளத்தின் நீர்மையில் கொடுங்கிருமிகள் உற்பத்தியாகி மொழி நஞ்சை உமிழும் சொற்களை நான் அவர்களுக்கு போதித்து கொண்டிருக்கிறேன். நோய்மையில் சுண்டிய கழிவால் உண்டான என் இந்த உடலை பேணிக்காக்கும் சகோதரியே, என்னை சுத்தம் செய்யாதே. மலத்தில் புழுவைப் போல் நெளிய விரும்புகிறேன். உன் பாதங்கள் என் அறைக்குள் புகுத்தாதே. இந்த மண்ணில் அருகதையற்ற உயிரை உண்டாக்கிய தாய் தந்தையை வெறுத்தொதுக்குகிறேன். நான் கடவுளின் முன் கீழ்ப்படிய மறுக்கிறவன். உன்னை தொழுகுழும் என் ஆத்மா வஞ்சிக்கப்பட்டு துரோகத்தால் வீழ்த்தப்பட்டு துடிதுடித்து மறிக்கட்டும். உன் அமைதியான ஜீவன் நிறைந்த கண்களால் இந்த உலகை பெருகி பார்க்கிறாய். சகலருக்குமான இந்த பூமியில் மனிதம் சிதைந்து உருக்குலைந்து அழுகிவிட்டது. இறையாவியே, கொடிய உலகிலிருந்து உன்னை நீ தற்காத்துக்கொள். ஒரு குளிர்ந்த பருவத்தில் பனிக்கூடம் உடைந்து பூமியின் நிலத்தில் விழுந்த பொழுதே எனக்கான நற்கருணையின் சரவிளக்குகள் அணைந்து விட்டன. கவிஞர் அனாமிகா.